ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது அட்வென்ச்சர் ட்ராவல் அட்வைசர். நான் உங்கள் ரமேஷ். நம்ம தொடர்ந்து ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயப்பனை பற்றி, ஐயப்பனுடைய வரலாற்று மிக்க இடங்களை பற்றி பற்றியுமே இருந்தது. நான் அதற்கு காரணம் இந்த மதம் கார்த்திகை மதம். அதனால் ஐயப்பனுடைய ஸ்தலங்களுக்கு சென்று ஐயப்பனையுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த வரிசையில் இதற்கு முன்பாக மூன்று வீடியோக்களை போட்டிருந்தோம். அதைத் தொடர்ந்து இன்று ஐயப்பனின் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலத்திற்கு செல்ல இருக்கிறோம். இந்த ஐயப்பனுடைய ஸ்தலம் பக்தர்கள் அனைவருக்கும் தெரிந்த சபரிமலைக்கு நிகரான ஒரு இடமான இங்கு ஐயப்பனுக்கு பல வரலாற்று மிக்க நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளது. ஸோ அதை நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக நமது வீடியோவை காண வரும் புதிய நண்பர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. உடனுக்குடன் நம்மளுடைய வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த இடத்திற்கு பெயர் சீரப்பன் சிரா, முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில். இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா ஆலப்புழாவில் இருந்து ஒரு 12-13 கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்குள்ளான சிறப்புகள் என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். അവിടെ തങ്ങിയിട്ട് അതിലൊരു പക്ഷി ഇരുന്ന് അങ്ങനെ അവിടുത്തെ അപ്പത്തിനും സ്വപ്നം കാണിച്ച് അങ്ങനെയാണ് ഈ കാൽവട്ടം ഒന്ന് ഇവിടെ പേരും കേട്ട് ഒരു ക്ഷേത്രമായത്. അങ്ങനെ തറവ് എനിക്കുള്ളു. പക്ഷേ പുള്ളി പഠിച്ച സാധനങ്ങളും പുള്ളിയുടെ ആയുധങ്ങളും ഒക്കെ ഉണ്ടെന്നാണ് പറയുന്നത്. അത് അവിടെ കുടുംബത്താണ് ഇരിക്കുന്നത്. അത് സപ്താഹത്തിന് അത് ഇറക്കത്തുള്ളു. ഇന്നിപ്പം എന്നാണ് കാണും, അത്രേ ഉള്ളൂ. സാധി ഇപ്പം അവിടെ ഉണ്ട് പറഞ്ഞ സാധിച്ച് തരുമെന്നുള്ള വിശ്വാസമുണ്ട്. കളരി പഠിച്ചതാണ്, ഇവിടെയാണ് ഇപ്പോഴത്തെ കളരി പഠിക്കുന്നുണ്ട്. അങ്ങനെ ഇതിൽ പേര് അങ്ങനെ മുക്കാൽ വട്ടമെന്ന് പേര് മുക്കാൽ ഇവിടെയാണെന്നാണ് പറയുന്നത് പുള്ളി. എന്താ ചേച്ചി അതിൻ്റെ അർത്ഥം? എന്താ മുക്കാൽ എന്ന് പറഞ്ഞില്ലേ? പക്ഷേ അതിൻ്റെ അർത്ഥം എന്താ? അത് അവിടുത്തെ ആ ക്ഷേത്രത്തിന്റെ മുക്കാൽ ഭാഗം ഇവിടെ അന്നായിരിക്കും. എവിടെ മുക്കാൽ ഭാഗം? ഈ ഭാഗത്തെ മുക്കാൽ ഭാഗമാണ് മുക്കാൽ വട്ടം. മുക്കാൽ വട്ടം അതെന്നാണ് പറയുന്നത്. അത് ഇതാണ് പറയുന്നത്, ഭഗവാൻ മുക്കാൽ ഇവിടെയാണ് എന്നുള്ള ആ വിശ്വാസമാണ് പറയുന്നത്. മനസ്സിലായി? അതെന്താണ്? അതെ, ഈ ഇവിടെ വന്നത് കൊണ്ടായിരിക്കും ചിലപ്പോ മുക്കാൽ വട്ടം എന്ന് പേരിട്ടത്. ആ ഒരു അടിസ്ഥാനത്തിലാണ് ഇവിടെ ഇപ്പം ഈ ക്ഷേത്രം ഇങ്ങനെ ഉണ്ടായതും. ഇവിടെ ഇപ്പൊ ഒരുപാട് ആളുകൾ വരികയും തിരക്ക് അന്വേഷിക്കുകയൊക്കെ ഉണ്ട്. ഓരോ പാട്ടിൽ ചെല്ലുമ്പോഴത്തേക്കും ഇന്ന ക്ഷേത്രം ഇന്നടുത്തുണ്ട്, അവിടെ ചെല്ലണം, അവിടെ പോകണം, ഭഗവാനോട് ഉണ്ട് എന്നൊക്കെയാണ് ആളുകൾ പറയുന്നത്. അങ്ങനെ പറഞ്ഞുള്ള അറിവേ നമുക്ക്. അതാണ് ഞാൻ പറഞ്ഞത്, ഇതിന് മുക്കാൽ വട്ടം എന്ന് പേര്. മുക്കാൽ വട്ടമല്ല, വെട്ടം. മനസ്സിലായി? പിന്നെ ഈ ശബരിമലയിൽ നട തറക്കുമ്പോൾ ഇവിടെ ക്ലോസ് ചെയ്യും ശബരിമല? അല്ല, ഇവിടെ നിത്യപൂജയില്ല. ഇവിടെ ബുധനാഴ്ചയും ശനിയാഴ്ചയുള്ള പൂജ. പിന്നിപ്പം വൃക്ഷവ്രതം തുടങ്ങുമ്പോൾ 41 ദിവസത്തെ പൂജയുണ്ട്. മറ്റു കാര്യങ്ങളെല്ലാം ഉണ്ട്, ഭയങ്കര ആഡംബരമാണ്. അത് കഴിഞ്ഞ് പിന്നെ ഇതെല്ലാം കഴിഞ്ഞതിന്റെ ശേഷം ശാന്തി അവിടെ പോകുന്നു. ശബരിമലയ്ക്ക് ക്ഷേത്രത്തിൽ പോകും. പിന്നെ അത് പോയാൽ ഈ ക്ഷേത്രം ക്ലോസ്. ഇത് പിന്നെ ഒന്നാം തീയതി ഇവിടെ പൂജയില്ല. പുള്ളിയും പോകും, മറ്റേ പുള്ളിയുണ്ടെന്നാണ് പറയുന്നത്. ഇവിടുന്ന് പോകുന്നാണ് പറഞ്ഞത്. അത് കാരണമല്ലേ അടച്ചിടുന്നത്, അല്ലെങ്കിൽ തുറക്കുന്നിടുന്നാലും പറയുള്ളൂ. പിന്നെ പുള്ളിക്കാർ നമ്മൾ അയ്യപ്പനുണ്ടല്ലോ ഇവിടെ കളരി പഠിച്ചു, പിന്നെ ഈ കളരി ഇന്നും ഉണ്ടോ?
അയ്യപ്പൻ കളരി പഠിച്ച അതേ സ്ഥലത്തിൽ ഇപ്പവും കളരി ഉണ്ട്. ഉണ്ട് ഇന്നും അതേ സ്ഥലത്ത് ഇവിടെ മാളികപ്പുറമുണ്ട്, ശിവനുണ്ട്, ശാസ്താവുണ്ട്, രക്ഷസുണ്ട്, അന്നപൂർണേശ്വരി ഉണ്ട്, ഇത് അപ്പറ രക്ഷയുണ്ട്, ഹനുമാനുണ്ട്, ഒരുപാട് ഒരുപാട് ഗവർണറുണ്ട്. சீரப்பன் சிரா முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில். இந்த கோயிலுடைய வரலாற்றை தான் நம்ம இங்கே காணொலியில் பார்க்கறோம். முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில் ஐயப்பனுடைய காலத்தில் இங்கே ஒரு கலரி கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமாக இருந்தது. அதுவும் கலரில் மிகவும் நுட்பமான ஒரு கலை, பூழியம் என்று சொல்லக்கூடிய அந்த கலையை கற்பதற்காக தான் ஐயப்பன் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். வந்து குருவை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர் அந்த கலையும் கற்றார். கற்ற பிறகு அவருக்கு ஒரு செய்தி வருகிறது, பந்தளத்தில் போர் நடக்க இருப்பதாக. அதை கேட்டு ஐயப்பன் திரும்பி பந்தளத்துக்கு செல்லும் பொழுது தன் குருவை சந்தித்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்று அவருடைய அடையாளமாக, ஐயப்பனுடைய அடையாளமாக அவருடைய வாள், கத்தி மற்றும் அவர் அணிந்திருந்த ஒரு துண்டு, இது இரண்டையும் அங்கு விட்டு செல்கிறார். இந்த துண்டுவின் காரணமாகத்தான் இன்றும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அவர்கள் துண்டு அணிந்து செல்கிறார்கள். பிறகு இவர் தெய்வம் என்று தெரிந்து இவர் சபரிமலைக்கு சென்ற பிறகு ஒவ்வொரு வருடமும் இவருடைய குரு சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை சந்தித்து வந்திருக்கிறார். ஆனால் ஒரு சில காலங்கள் கழிந்த பொழுது அவருடைய குருவிற்கு வயது முடிவு காரணமாக அவரால் சபரிமலைக்கு செல்ல முடியவில்லை. இதன் காரணமாக அவருடைய குரு மிகவும் வருத்தத்துடன் இருந்தபொழுது ஐயப்பன் குருவின் கனவில் தோன்றி தங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகாமையில் எனக்கு ஒரு கோவில் கட்டுங்கள், அந்த கோவில் கட்டுவதற்கான மரம் அருகாமையில் உள்ள ஒரு ஆற்றில் எதிர்ப்புற திசையில் வந்து கொண்டிருக்கும் அந்த மரத்தை வைத்து ஒரு கோவிலை கட்டுங்கள் என்று ஐயப்பன் கூறியது. இதைத் தொடர்ந்து ஐயப்பன் கூறியது, இங்கு முழு சக்தியுடன் முக்கால் வட்டமும் நான் இங்கு இருப்பேன் என்று கூறிய ஒரு வார்த்தை. அதன் பொருள் ஐயப்பன் சபரிமலையில் இருக்கக்கூடிய அந்த சக்தியுடன் இங்கும் இருக்கிறார் என்ற ஒரு பொருள் அமைந்துள்ள ஒரு வார்த்தை. இதைத் தொடர்ந்து அங்கு ஒரு கோவில் கட்டப்படுகிறது. அந்த கோவில்தான் இந்த முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில். இந்த குருவிற்கு, அதாவது ஐயப்பன் இங்கு கலரியில் ஒரு கலை, பூழியம் என்ற ஒரு கலையை கற்பதற்காக வந்த ஐயப்பன் அந்த பூழியம் என்ற கலை கற்றுக்கொண்டிருந்த காலத்தில் குருவின் மகள், அவருக்கு பல பெயர்கள் உண்டு, லீலா, செல்வி, ஆனால் செல்லமாக அழைக்கக்கூடிய பெயர் மாலு. இவர் ஐயப்பனை கண்டு ஐயப்பன் மீது ஒரு ஆசை கொள்கிறார். அந்த ஆசையின் காரணமாக ஐயப்பனிடம் சென்று அவர் என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறார்கள். ஆனால் ஐயப்பன் அதை நிராகரித்து விடுகிறார். ஏனென்று அனைவருக்குமே தெரியும், ஐயப்பன் ஒரு பிரம்மச்சரிய வேதத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு கடவுள். அதன் காரணமாக அவர் நிராகரித்து விடுகிறார். ஆனாலும் இந்த மாலு என்று அழைக்கக்கூடிய அவர் ஐயப்பனை தொடர்ந்து சேவைகளை செய்து வருகிறார். ஒரு சில காலங்கள் கழியும் பொழுது மாலு என்று அழைக்கக்கூடிய குருவின் மகள் பருவமடைகிறாள். இந்த பருவமடையும் நிகழ்ச்சியின் போது அவருடைய பாட்டி பல வகையான உணவுப் பொருட்களை செய்கிறார்கள். இந்த உணவுப் பொருட்களில் ஒன்றுதான் அரவண பாயாசம். ஐயப்பனுக்கு அந்த அரவண பாயசத்தை கொடுக்கிறார்கள். அவர் ஐயப்பன் இதை வாங்கி குடிக்கும்பொழுது மிகவும் நன்றாக உள்ளது, எனக்கு இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று ஆசைப்பட்டு வாங்கி குடிக்கிறார். அந்த அரவண பாயசமும் அப்பமும் தான் இன்று சபரிமலை கோவிலில் பிரசாதமாக பக்தர். அது மட்டுமின்றி ஐயப்பன் வசித்த காலத்தில், அதாவது ஐயப்பன் இங்கு பூழியம் என்ற கலையை கற்ற நேரத்தில் ஐயப்பன்
தங்கியிருந்த மற்றும் அவருடைய ஆயுதங்களை பாதுகாத்து வைத்த ஒரு குடில் இன்றும் அந்த சீரப்பஞ்சிரா என்ற இடத்தில் ஐயப்பனுடைய குருவின் வம்சாவளி இன்னும் அதை அதே நிலையில் பாதுகாத்து வைத்து வருகிறார்கள். பக்தர்கள் அங்கு சென்று அதை கண்டு குடிலை கண்டு ஐயப்பனின் அருள் பெருக வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொளியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குடில் மற்றும் அந்த வாள் மற்றும் ஐயப்பன் அணிந்திருந்த அந்த துண்டு இதை அனைத்துமே இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஐயப்பனோட கத்தி தான். இது வந்து புவியின் கத்தின்னு யூஸ் பண்ணுறதா. இது மூணு சைடு வந்து ஷார்ப்பாக இருக்கு, வெயிட்டு வந்து கம்மியாக இருக்கு. புவியங்கன்னு சொன்னால் இது வாயு வேகத்தில் ஒரு உடம்பு வந்து கறங்கணும் இருக்கும். இப்போ அந்த மாதிரி கறங்குமா வெயிட் இருந்தால் கறங்க முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி கத்தி வந்து தயார் பண்ணுறாங்க. இது அவரோட கச்சை தான். இங்கே எல்லாமே மலைக்கு போகும்போது துண்டு வந்து இடுப்பில் கட்டுவேன். அது கரெக்டாக எட்டு மடம் வேஷ்டி மாதிரி எடுத்து கச்சை பெல்ட்டு முன்னாடி கலரியில் வந்து கச்சை கட்டணும்னு சொல்லுவேன். துப்பு வந்து கரெக்டாக நிற்கிறதுக்கு மட்டில் நிவர்ந்து வைக்கிறதுக்கு தான் இது கெட்டுது. இது வந்து ஐயப்பனோட கத்தி தான். இது வந்து புவியின் கத்தின்னு யூஸ் பண்ணுறதா. இது மூணு சைடு வந்து ஷார்ப்பாக இருக்கு, வெயிட்டு வந்து கம்மியாக இருக்கு. புவியங்கன்னு சொன்னால் இது வாயு வேகத்தில் ஒரு உடம்பு வந்து கறங்கணும் இருக்கும். இப்போ அந்த மாதிரி கறங்குமா வெயிட் இருந்தால் கறங்க முடியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி கத்தி வந்து தயார் பண்ணுறாங்க. இது அவரோட கச்சை தான். இங்கே எல்லாமே மலைக்கு போகும்போது துண்டு வந்து இடுப்பில் கட்டுவேன். அது கரெக்டாக எட்டு மடம் வேஷ்டி மாதிரி எடுத்து கச்சை பெல்ட்டு முன்னாடி கலரியில் வந்து கச்சை கட்டணும்னு சொல்லுவேன். துப்பு வந்து கரெக்டாக நிற்கிறதுக்கு குருவின் மகள் கெட்டுது. அவர் பல பேர்கள் கொண்டு அழைக்கப்படுகிறார்கள். அவருக்கு ஒரு பேர் மாலு. இவர்தான் சபரிமலையில் ஐயப்பனுடன் இருக்கக்கூடிய மஞ்சமாதா. மாலு என்பது ஒரு செல்லமாக அழைத்த பெயர். முழு பெயர் மஞ்சமாதா. அதை செல்லமாகத்தான் மாலு என்று அழைக்கப்பட்டு வருகிறார்கள்.